உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா இருக்கக்கூடிய வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் தாங்க பார்க்க போறோம். நம்மளுக்கு பாத்தீங்க அப்படின்னா கூடவே ஒரு கம்ப்ளீட் பெரிய டேங்க் கொடுத்துருவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நிறைய டஸ்ட் பார்ட்டிகல், லீவ்ஸ், கிராஸ் மாதிரியான ஐட்டம்ஸ், அது மாதிரி எந்தெந்த இடங்கள்லாம் ரொம்ப டஸ்ட் அதிகமா இருக்கோ இந்த மாதிரி வரக்கூடிய டேங்கோட வரக்கூடிய வேக்யூம் கிளீனரை யூஸ் பண்றதன் மூலமா ரொம்பவே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியும். வெட் அண்ட் ட்ரை இருக்கிறதுனால மாப் மாதிரியான கான்செப்ட்லயும் அது மட்டும் இல்லாமல் டஸ்ட் அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள்லயுமே நம்மளால வேக்யூமிங் பண்ண முடியும். 1200 வாட்ஸ்க்கான பவர் கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால நல்ல ஒரு சக்கிங் பவர் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனர்ல 21 லிட்டருக்கான பெரிய கெப்பாசிட்டி இதுல கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால நல்ல ஒரு டஸ்ட் கலெக்டிங் கெப்பாசிட்டி தான் சொல்லலாம். 21.5 kPa சக்ஷனிங் பவர் நம்மளுக்கு பில்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க இந்த ப்ராடக்ட் கூடவே. இதிலே ப்ளோயர் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. 5 மீட்டருக்கான லாங்கான ஒரு ஒயர் இதுல கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இது மூலமா நம்மளுடைய வீடுகள்ல சூப்பராகவே கிளீன் பண்றதுக்கு உதவுது. 360 டிகிரி வளர்ல வரக்கூடிய ஸ்வெல் வீல்ஸ் கொடுத்திருக்காங்க. அதனால ரொம்ப ஈஸியா ரொட்டேட்டபிளா இருக்கும் 360 டிகிரிக்கு. ஸோ எந்த மூல முடுக்கல கூட இதை இழுத்துட்டு நம்ம வேக்யூமிங் பண்ண முடியும். எப்பவுமே இந்த மாதிரியான வேக்யூம் கிளீனருக்கு கம்பல்சரியா 6ல இருந்து 1 வருஷம் இருக்கக்கூடிய வாரண்டி உள்ள ப்ராடக்ட்டை கண்டிப்பா நம்ம ப்ரிஃபர் பண்றது ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு இடத்துல தண்ணி கொட்டிடுச்சு அப்படின்ற இடத்துல அங்க வெட் வேக்யூமிங் பண்ண முடியும். ஒரு சில இடங்கள்ல டஸ்ட் மட்டும் தான் இருக்கு, சில ஸ்டிக்கியான விஷயங்கள்லாம் இருக்கு. சோ அப்ப அங்க பாத்தீங்கன்னா நம்ம ட்ரை வேக்யூமிங் பண்ணலாம். இதை நீங்க வாங்கும் போது அப்சார்பிங் பிரஷ், ஹோஸ் பைப்ஸ், டெலஸ்கோபிக் மெட்டல் டியூப்ஸ் கொடுத்துருவாங்க. கம்ப்ளீட் கிளாத் டஸ்ட் பேக்குமே நம்மளுக்கு இந்த வேக்யூம் கிளீனர்ல வரும். ஃபோம் கம் கார்பெட் பிரஷுமே நம்மளுக்கு இந்த வேக்யூம் கிளீனர்ல கொடுத்துறாங்க. அண்ட் மல்டி பர்பஸ் பிரஷ், சர்வீஸ் நாசல், இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாவே நம்மளுக்கு இந்த ஒரு வேக்யூம் கிளீனர் அப்படிங்கிறது கிடைச்சிருது. மேலேயே ஹேண்டில் கொடுத்துருவாங்க. அதனால மிஷினை ஈஸியா ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றது ரொம்ப ஈஸி. ஆன் ஆஃப் ஸ்விட்ச் சிம்பிளா ஆக்சஸ் பண்ற மாதிரி ப்ரொவைட் பண்றாங்க. டாப் சைடுலே சக்ஷனிங் போட்டு, அது மட்டும் இல்லாம 21 லிட்டர் டஸ்ட் கலெக்டிங்கான அந்த ஒரு பர்டிகுலர் போர்ஷன் நம்ம பைப் மூலமா கனெக்ட் பண்றோம்ல, அது இந்த மாதிரி மல்டிபிளான ஒரு பேக்கேஜோட வருது இந்த ட்ரை அண்ட் வெட் வேக்யூம் கிளீனர். ஸோ இதை கண்டிப்பா உங்க வீடுகளுக்கு நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்பவே பெஸ்டான ஒரு ப்ராடக்ட் தான் இருக்கும் இது. இதுல வரக்கூடிய சில கம்பெனியனா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல இனால்சா வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வேக்யூம் கிளீனர் போஸ் கண்டெய்னர் கெபாசிட்டி ஆஃப் 12 லிட்டர் வரும். equipped with powerful motor, 17 kPa செக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஹவுஸ் கிளீனிங் மிஷின் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியோட வருது. 4 360 ரொட்டேட்டிங் வீல்ஸ் கேரி ஹேண்டலும் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 3784 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2805 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Forbes வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை ஜீல் வேக்யூம் கிளீனர் 7 லிட்டர் மாடலா வருது. காம்பாக்ட் சைஸ் வித் ப்ளோயர் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோஃபா அண்ட் ஹவுஸ் கிளீனிங் மிஷினாவும் வருதுங்க. குட் செக்ஷன் ஃபார் கார் அண்ட் மல்டி சர்வீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 5499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6587 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல காச்சர் வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் 23 kPa சக்ஷனிங் பவர் இருக்கு. கம்ஸ் வித் 17 லிட்டருக்கான டேங்கும் 10,000 அதாவது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 1000 வாட்ஸ்க்கான ப்ளோயர் ஃபங்க்ஷனுமே ப்ரொவைட் பண்றாங்க. ஓவரால் கேட்ரேஜ் ஃபில்டர், ஃப்ளீஸ் ஃபில்டர் பேக், equipped with ஸ்மூத் ரோலிங் வீல்ஸும் இருக்குங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 5562 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2570 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல கென்ட் வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் அண்ட் ப்ளோயர் ஃபங்க்ஷன்ஸோட வருதுங்க. 1200 வாட்ஸ்க்கான பவர் வித் 20 லிட்டருக்கான கெபாசிட்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. ஹை சக்ஷனிங் கெபாசிட்டி 18 kPa வரைக்கும் வருங்க. சைக்கிள் அண்ட் ஃபைல் டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. ஹீப்பா ஃபில்டர் அண்ட் எஸ்எஸ் பாடி அண்ட் ரப்பரைஸ்டு வீலும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 5799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1150 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Agaro வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். கெபாசிட்டி 21 லிட்டர் வரும். பவர்ஃபுல் 1600 வாட்ஸ்க்கான மோட்டாரும், ஸ்ட்ராங் 21.5
5 kPa கான சக்ஷனிங் பவரும் equipped with blower function and 1 year கான வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. 360 டிகிரி கான for swell wheel and 5 மீட்டருக்கான பவர் கார்டும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 5888 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல and first கமெண்ட்லயே பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் again. Until signing off, Vijay Baba. See you. Have a nice day.